லாஸ்ட் பிப்ரவரி மாதம் நம்ம ஒரு 100 பேருக்கு பிரியாணி பண்ணலான்னு நினச்சோம். ஆனால் 100 பேருக்கு பிரியாணி செஞ்சு போடலான்னு நினச்சோம். நம்ம 150 பேருக்கு செஞ்சு போட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்த 150 பேரும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. அதோட வீடியோவை நீங்கள் லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் மந்தே நான் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதம் எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. ஏன்னா மாதம் ஒன்றாவும் பிறந்துச்சு. நம்மளுக்கு நம்ம டைமுக்கு நம்ம சம்பாரிச்சு செய்யணும்ல, அந்த டைமுக்கு நம்ம காத்துக்கிட்டு இருந்தோங்க. வர்ற மார்ச் 16ஆம் தேதி நம்ம செய்யலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கோம். இந்த வாட்டி என்ன அன்னதானம் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம்னா சிக்கன் குருமா வித் ஒயிட் ரைஸ் ஒரு 200 பேருக்கு. லாஸ்ட் டைமே நம்ம 100 பேருக்கு அன்னதானம் பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனால் 150 பேருக்கு செய்தோம். இந்த வாட்டி 200 பேருக்கு செய்யலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கோம். எவ்வளோ பேருக்கு செய்ய முடியுன்றதை கடவுள் தான் பார்த்துக்கணும். நம்ம கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. முடிஞ்சதை செய்வோம், முடிய வர செய்வோம். நம்மளுக்கு ஒரு அன்னதானம் பண்றப்போ ஒரு திருப்தி கிடைச்சதுங்க. அந்த திருப்தி இதை நம்ம இதோட நிறுத்திடக்கூடாது, 1 லட்சம் பேருக்கு செய்யலாம் அப்படின்றது என்னோட ஆசை ஆயிடுச்சுங்க. லாஸ்ட் மந்த்ல இருந்து பார்க்கலாமே இது எவ்வளவு தூரம் செய்வோன்றது. நம்ம யூஸ்வலா பண்ற மாதிரி அன்னதானம் சமையல் செஞ்சு எடுத்துட்டு போய் போடுற வரைக்கும் நான் எங்க அன்னதானம் பண்றன்ற விஷயம் எனக்கே தெரியாதுங்க. எதிர்பார்க்காத சமயத்துல எதிர்பாராதது செய்யறோம். அன்னதானம் பண்றது தான் நம்ம இஷ்டம். யார் வயிறு நிறைந்தா என்ன ஆகுதுங்க, மக்களோட வயிறு நிறையட்டும், நம்மளோட மனசு நிறையட்டும். வர 16ஆம் தேதி அன்னதானம் பண்ண போறோம் இல்லைங்க. அதை 200 பேருக்கு எப்படி சிக்கன் குருமா செய்யறோன்றத வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்றேன். அதே 200 பேருக்கு எப்படி அன்னதானம் பண்ணன்றதையும் வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்றேன். நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே நம்மளுக்கு நம்ம வீடியோவை பார்த்து ஒரு லைக் பட்டனை போட்டு விடுறது தான். என்றும் உங்கள் SJB. நன்றி.